ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ண போகிறோன்னா, இது நான் இன்ஸ்டியூட் படிக்கும்போது என்னுடைய நண்பர் ஒரு செட்டு கேட்டிருந்தார். அப்போ பண்ணி கொடுத்தது. 8 வருஷம் ஆகுது. இந்த செட்டு எஸ்டிகே டைப்பில் தான் போட்டுன்னு இருந்தது. இது எஸ்டிகே 4191, இது எஸ்டிகே 4141. இங்கே பார்த்தீங்கன்னா இது மார்டின் ஆடியோவோட 7265 ஐசி. இதுக்கு முன்னாடி எஸ்டிகே சீரீஸில் தான் 4392 அந்த ஐசி போட்டிருந்தோம். அது ஒரு சேனலு போயிட்டதுனால இது மாற்றிருக்கிறோம். அப்புறமா இன்னொன்று என்ன கேட்டார்னா, அந்த செட்டில் அதாவது இப்போ சரவுண்ட் எனக்கு பிடிக்கல, இப்போ வேறு மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டார். அதாவது பழைய போர்டு வசந்தோட போர்டு தான் இதுவும். இந்த போர்டு போட்டிருந்துச்சி. அதாவது சப்பூப்பரு வசந்த் அவருக்கு தான் போட்டிருந்தோம் 8 வருஷத்துக்கு முன்னாடி. இது கைலாஷோட லெஃப்ட் ரைட் போர்டு. இதுவும் ஆல்ட்ரு பண்ணி அப்போவே போட்டிருந்தோம். இப்போ வசந்த் அதே வசந்த் கேட்டிருந்தார். வசந்த் ப்ரோலாஜிக் போர்டு போட்டு கொடுத்துனுக்குறோம் வியூவர்ஸ். இப்போ அடுத்தது ப்ளே பண்ணுறேன், பார்க்கலாம்.